தமிழகத்தில் இரவிலும் மழை தொடர வாய்ப்புகள் இருக்கு. எந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கை கடைசி வரை கேளுங்க. மறக்காம தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் நிலவும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழையும், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் லேசான மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும். அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் லேசான மழை மட்டும் பதிவாக வாய்ப்புள்ளது. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அதேபோல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் லேசான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் நாட்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்தவரை வறண்ட வானிலையே காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஈரோடு மற்றும் திருப்பூரிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு திருப்பூண்டி, நாகப்பட்டினம் 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. நாகப்பட்டினத்தில் 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வேதாரண்யம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டம், கோடியக்கரை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலா 2 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கு. காரைக்கால், திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலா 1 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காம தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.